Hi friends, welcome back to Fancy But Chennai friends. இன்னைக்கு நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான crimson belly fully tamed bird இவங்க நல்லா கையில பழகுனவங்க tamed bird வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஷாப்ல வந்து அவைலபிள் இருக்காங்க. வேணும்ன்றவங்க டிஸ்ப்ளே தெரியுற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க இதோட பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா சென்னை OMR காரப்பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. எல்லா பேர்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல கையில பழகின போர்டு கிரிம்சன் பில்லி வந்து பாத்தீங்கன்னா வளர வந்து கலர் சேஞ்ச் ஆகிற போர்டு. உங்களுக்கு நான் கலர் சேஞ்ச் ஆனா அடல்ட்ல வந்து என்ன கலர்ல இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். நீங்க வந்து இந்த பெல்லி ஏரியாவை பார்க்கலாம். இந்த வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வளர வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் வந்துருவாங்க. இவங்க பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் டைலு வித் ப்ளூ ஷேட்ல வந்து ப்ளூ வித் கிரீம் ஷேட்ல சீக்லயும் அதே பார்த்தீங்கன்னா கண்ணத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ ஷேடு வரும். உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான போர்டு. சுத்தமா நிப்ளிங் இருக்காது, அதாவது கடிக்கிறதே சுத்தமா இருக்காது. ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி இருக்கிற போர்டு இவங்க. அதே போல இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெதர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரேஷன் பார்க்கலாம். இங்க பாருங்க ஃபெதருக்குள்ள அந்த விங்ஸ் அடிச்சாங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் தெரியும் பாருங்க. விங்ஸ் ஓப்பன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெட் வந்து ஃபுல்லா உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு வைப்ரண்டான ரெட். பேர்ட்ல வந்து ரெட் கலர் விரும்புறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னா தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிம்சன் பெல்லி ட்ரை பண்ணலாம். கிரிம்சன் பெல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணூர் வெரைட்டி. இவங்க கண்ணூர் வெரைட்டில பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் ரிங்கோட பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. கலரேஷன் வந்து டார்க்கா, எனக்கு வந்து ஒரு போர்ட் டார்க் கலர்ல நான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த போர்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா வித் டிஎன்ஏவோடவே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம கிட்ட 3 மேல் இருக்கு. யாருன்னா ஃபீமேல் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து பேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போதைக்கு மேல் இருக்கு. நம்ம ஷாப்புக்கு நீங்க நேர்ல வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா சென்னை OMR காரப்பக்கத்துல தான் லொகேட் ஆயிருக்கு. நேர்ல வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்குள்ள எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி பண்றோம். பிரைஸ் டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் பண்ணி இதோட பிரைஸ் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.